வணக்கம் மக்களே. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டத்தில் நீங்க இருக்கீங்களா? மக்களே கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க. 2 நாட்களுக்கு அதிகமான மழை பெய்ய போகுது. ஸோ, அதனால உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி முன்கூட்டியே வீட்ல வச்சுக்குங்க. யாரும் வெளிய போகாதீங்க. உங்களோட குழந்தைகளை பாதுகாப்பா வச்சுக்குங்க. ஸோ, 40 சென்டிமீட்டருக்கு மேலேயும் அதிகமான மழை பெய்யும் என்பது வானிலை அறிக்கையுடைய தகவல். அதுக்கேத்த மாரி தங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். சென்னைவாசி அனைவருமே பயப்பட தேவையில்ல. தங்களுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்படாக தமிழக அரசு நிறைய வேலை பார்த்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னாக்கா தண்ணி எங்கேயும் தேங்கி நிற்கக்கூடாது. உடனடியா வெளியேற்றணும் என்பதற்காக 500க்கும் மேற்பட்ட மோட்டார் பொருத்திய டிராக்டர்கள் வரவைக்கப்பட்டுள்ளது. மீட்பு குழுவும் தயார் நிலையில் உள்ளது. படகுகள் வசதி கூடிய மீட்பு குழு ஆங்காங்கே தயார் நிலையில் உள்ளது. ஸோ யாருமே பயப்பட தேவையில்லை. உங்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். 2 நாட்களுக்கு எங்கேயும் போக வேண்டாம். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய மக்களே தயவுசெய்து வீட்டிலிருந்து வேலை செய்யுங்க. இந்த 2 நாட்களுக்கு உங்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். 15, 16, 17 ஆகிய 3 நாட்களுக்கு அதிக மழை இருக்கும். ஸோ உங்க பாதுகாப்பு கருதி வீட்டிலே இருந்துக்குங்க. ஸோ உங்கள் நலன் கருதி இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். நன்றி.